ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, நான் சொன்ன இந்த தேதியில தான் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்க போகுது. நீயே எனக்கு நன்றி சொல்லக்கூடிய அளவுக்கு உனக்கான நல்லது அனைத்தையும் இந்த சாயப்பா நடத்தி கொடுத்துட்றேன். வெளியே யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத பல சோகங்களை மனசுக்குள்ள சுமந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்கு இந்த சாயப்பா எந்த அளவுக்கு தைரியத்தை கொடுத்துருக்கேன்னு தெரியாதா என்ன? இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய வலிமையின் உருவமாக நீ இருக்கிறன்றதை மறந்துடாத. நீ எந்த அளவுக்கு மன தைரியமும் வலிமையும் கொண்ட பிள்ளைன்றதை யோசிச்சு பாரு. உன் மனசுல சில பேர் காயத்தை உருவாக்கி இருக்கலாம், கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். ஆனா சிரிச்ச முகத்தோட அத்தனையையும் மறைக்கும் உன் துணிச்சலை பத்தி சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை. என்ன நடந்தாலும் எல்லாரையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே வாழ்க்கையை சந்தோஷமா வாழ முயற்சி செய்கிற என் அன்பு பிள்ளையான உனக்காக இந்த சாயப்பா அனைத்தையும் சரி செஞ்சிடறேன். எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் வந்த போதும் கூட நீ சிரிப்பை கைவிடவில்லை அல்லவா? உன் வாழ்க்கையில உனக்குன்னு ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு அதை அடைவதற்காகவே நீ நடந்து போறன்னு எனக்கு தெரியும். காலம் கண்டிப்பா உனக்கு சாதகமாக மாறும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் பொறுமைக்கு பரிசாகவும் உன் உழைப்புக்கு பலனாகவும் உண்மையான மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில நான் கொடுக்க போறேன். நீ ஒருபோதும் நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுடாதே. இந்த சாயப்பா உன் கூட இருக்கும்போது கண்டிப்பா எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடந்தே தீரும். சோர்வு உன்னை ஆட்கொள்ளும் போதும் உன் மனசுல சோகம் வந்து உட்காரும் போதெல்லாம் அந்த பாரத்தை அந்த கஷ்டத்தை ஏன் மேல சுமத்திடு. உன் வலியையும் மன கஷ்டத்தையும் இந்த சாயப்பா நான் ஏற்றுக்கிட்டு உன் மனசை லேசாக்கி கொடுத்துட்றேன். உன் கால்கள் எப்போதும் உன் இலக்கை நோக்கி ஓடுவதை மட்டும் நிறுத்தாதே. அவ்வப்போது கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாம், மனம் கூட தளர்ந்து போகலாம். ஆனால் மனம் தளர்ந்து சோர்ந்து போனாலும் ஓய்வெடுக்க நினைச்சாலும் கூட நம்பிக்கையை நீ கைவிட்டக்கூடாது என் செல்லமே. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியையும் நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சியையும் இந்த சாயப்பா பார்த்துக்கிட்டே தானே இருக்கேன். கண்டிப்பாக உன் முயற்சி வீண் போகாது. சரியான நேரம் வரும்போது உன் வெற்றியே உன் வாழ்க்கைக்கான சாட்சியாக மாறும். உன்னோட நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. உன் எதிர்காலத்தை நினச்சி தேவையில்லாத பயத்தை உனக்குள்ள உருவாக்கிக்க வேண்டாம். கூடிய சீக்கிரம் துன்பங்கள் அனைத்தும் குறைந்து உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி பெருக போகுது. எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்படாம எல்லாமே சரியாயிருன்ற நம்பிக்கையோட நீ தைரியமாக இருக்க பழகு. உன் வாழ்க்கையில நான் எப்போதுமே உனக்கு துணையாக பாதுகாப்பாகவே இருக்கேன்றதை மறந்துடாத. நான் காட்டும் வழியில் நீ செல்லும் போது உன் மனசை நீ மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு துன்பத்தை குறைத்து இன்பத்தை பெருக்கி நல்லபடியாக வாழ முடியும். உன் பொருளாதாரத்தை மேம்படுத்தி உனக்கு நிறைய வருமானத்தை வரும்படி செய்து வறுமையையும் கெட்ட எண்ணங்களையும் சிந்தனைகளையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சிடுறேன் என் செல்லமே. நீயும் உடலை பெருக்க விட்டுறாம சுறுசுறுப்பாக உழைச்சிக்கிட்டு ஆரோக்கியமாகவும் இருந்துக்கிட்டு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. கர்மாங்கிறது உனக்கான தண்டனை கிடையாது. கர்மானா வெறும் கெட்டதுக்கு மட்டும் நினைக்காத. நல்லதும் கெட்டதும் கலந்தது தான் கர்மா. நல்லது செஞ்சால் அந்த கர்மா நன்மைகளை தரும், கெட்டது செய்யும் போது அந்த கர்மா தண்டனைகளை தரும். அவ்வளவுதானே தவிர இந்த உலகத்துக்கு நீ எதை கொடுக்குறியோ அதுதான் கர்மாவா வாழ்க்கையில் உன்கிட்ட திரும்ப வரும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு நல்லதை செய்து நல்ல கர்மாவை உண்டாக்கி கொள்ள தயாராகு. கடந்த காலத்தில் நீ செய்த கர்மாவை இன்னைக்கு மாற்ற முடியாது. ஆனால் இப்போது இந்த நிமிஷத்தில் இருந்து கூட நீ மனசு வச்சினா நீ எண்ணும் எண்ணங்களையும் பேசும் சொற்களையும் செய்யும் செயல்களையும் சரியாக மாற்றிக்கிட்டு நிம்மதியாக வாழ முடியும். உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் பயப்படாதே. நீ மனச்சோர்வு கொள்ளாத அளவுக்கு இந்த சாயப்பா நானே அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். உன் வருங்காலத்தில் உனக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சதா இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. நீ வாழ்க்கையில் எதிர்கொள்ளக்கூடிய எல்லா சிக்கல்களும் எப்படியாவது தீந்துருன்ற நம்பிக்கையோடு தானே வாழ்க்கையில் போராடிக்கிட்டே வாழ்ந்துக்கிட்டு இருக்க. வாழ்க்கை சில நேரங்களில் உனக்கு நம்பிக்கையை கொடுத்தாலும் நீ எதிர்பார்த்த பாதை கிடைக்காத போது
நீ எதிர்பார்க்குற விஷயம் நடக்காத போது நீ மனம் சோர்ந்து போகிறத நான் பார்க்குறேன். உன்னை சுற்றியுள்ளவர்கள் ஒவ்வொருவரும் உனக்கு எதிராக முரணாக நடந்த போதும் கூட நீ மனசு உடைஞ்சு போகலன்றதை நான் பார்க்குறேன். அந்த அளவுக்கு தைரியமான பிள்ளையாகி இருக்கும் நீ உனக்கு தடையாக எது இருந்தாலும் அதை தாண்டி உன் மனசில் வைராகியத்தை உருவாக்கி வச்சுக்கோ. நான் உனக்கு வைராகியத்தை கொடுத்தது நீ கீழே விழக்கூடாதுன்னு இல்லை. கீழே விழுகிறது சகஜம். விழுந்தாலும் எழுந்து நடக்கணும். நீ தைரியமா உன் வாழ்க்கை வாழணுன்றதுக்காகவே இந்த சாயப்பா உனக்கு தைரியத்தையும் வைராகியத்தையும் கொடுத்து வச்சிருக்கேன் செல்லமே. நீ செய்கிற முயற்சிகளில் எல்லாம் இந்த சாயப்பாவின் அருள் உனக்கு துணையாக இருக்கும். இத்தனை நாளா நீ பொறுமையாக இருந்ததின் பலனாக இப்போ உன் வாழ்க்கையில நான் வெற்றியை கொடுக்கறதுக்கான நேரம் வந்துருச்சு. நீ தைரியமாக முன்னால நடந்து போ. இந்த சாயப்பா உனக்கு பின்னால உன் கூடவே வருவேன் என் செல்லமே. நீ தொலைச்சது எதுவாக இருந்தாலும் அது பொருளோ உறவோ அல்லது உடல் ஆரோக்கியமோ மன நிம்மதியோ எதுவாக இருந்தாலும் நீ இழந்ததை மீண்டும் உன் கைகளை ஒப்படைக்கிறேன். ஒரு விஷயத்தை நீ இழந்த பிறகு அது உன் உள்ளத்தில் எவ்வளவு வலியை கொடுத்ததுன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நீ வலியோடும் வேதனையோடும் நிம்மதி இல்லாமல் வாழும்படி நான் விட்டுட மாட்டேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்காகவும் தினமும் நீ செய்கிற பிரார்த்தனைகளுக்குமாகவே உன் கஷ்டத்தை போக்கி கவலையை நீக்கி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்துட்றேன். நாளையிலிருந்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும் என் செல்லமே. நீ தொலைத்தது எல்லாம் தானாக உன்னை தேடி வரும்படி இந்த சாயப்பா செய்ய போகிறேன். எல்லாமே உனக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தரும் விதத்தில் நல்லபடியாக நடந்தே தீரும். நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் என் அருளை உனக்கு அள்ளி கொடுத்து வெற்றியையும் உனக்கானதாக உன் கைகளில் கொடுத்துட்றேன். நீ கவலையை தூக்கி எறிஞ்சிட்டு மனசை அமைதியாக்கிக்கோ. நான் உன் பக்கம் இருக்கும்போது நீ எதையும் யோசிக்காமல் மகிழ்ச்சியாக இருக்கணும். இன்னும் உன்னை வலுவாக்கி தைரியமாக்கி உனக்கான அனைத்தையும் நான் சிறப்பாக கொடுத்துட்றேன். இப்பொழுது நீ எதை நினச்சி கலங்குறன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் வாழ்க்கையில் நீ கலங்குற அளவுக்கோ கவலைப்படும் அளவுக்கோ பயப்படுற அளவுக்கோ எதுவுமே கெட்டதாக நடக்கலை. நீ கேட்டதை எல்லாம் நான் அமைதியாக நிதானமாக செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஒவ்வொரு நாளும் உன்னை உயர்த்துவதற்கான வழிகளையும் கூட இந்த சாயப்பா உன் கண்களில் காட்டுறேன் செல்லமே. நீ விரும்பிய பாதையிலேயே உன் வாழ்க்கை செல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. அனைத்தையும் உனக்கு சிறப்பாக சரியாக இந்த சாயப்பா உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். அது வரைக்கும் நீ தைரியமா இரு. என்ன நடந்தாலும் நீ மனம் தளர வேண்டாம். என் பாதுகாப்பும் என் அருளும் ஆசிகளும் எப்போதுமே உனக்கு முழுமையாக பரிபூரணமாக கிடைச்சிக்கிட்டே இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. சுய புத்தியை தள்ளி வச்சுட்டு வதந்திகளை பற்றி பேசுகிற மனிதர்கள் இருக்கும் இடத்தில் நீ நிற்கக்கூடாது. சிந்திக்க தெரிந்தவன் அடுத்தவங்க சொல்கிறத அப்படியே நம்ப மாட்டாங்க. அடுத்தவங்க சொல்கிறதை அப்படியே கேட்குறவன் பொய்க்கு அடிமையாக மாறிடுவான் அல்லவா. நீ உண்மையை நம்பக்கூடிய உண்மையை நாடக்கூடிய புத்திசாலி பிள்ளையாரு. அறிவை உனக்கான ஆயுதமாக வச்சுக்கோ. விவேகத்தை உனக்கான வழிகாட்டியாக வச்சுக்கோ. பொய்யின் சத்தத்தில் உன் மனசை நீ ஒப்படைக்காதே. அறிவும் புத்திசாலித்தனமும் நிறைஞ்ச என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில் என் அருளின் மூலமாக அனைத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுக்குறேன். சுய அறிவோட வாழ்க்கையை ஜெயிக்கணும்னு நினைக்கிற என் அன்பு பிள்ளையான உன்னை கண்டிப்பாக நான் உயர்வின் பாதையில் கொண்டு போவேன். எப்போதும் இந்த சாயப்பா வெளியில் எங்கேயோ உன்னை விட்டு எவ்வளவோ தூரத்தில் ஆலயத்தில் மட்டுமே இருக்கிறேன்னு நினைக்காத. நான் உன் கூடவே தான் இருக்கேன். உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக போகிறதில்ல. எத்தனை சோதனைகள் சூழ்ந்தாலும் நீ நம்பிக்கையோடு இருக்கும்போது கண்டிப்பாக நான் உனக்கு நல்லதையே செஞ்சு கொடுப்பேன். உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தியாக இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாமல் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் நடைபோடு. கூடிய சீக்கிரமே சிறப்பான வாழ்க்கை உன்னை தேடி வரும். உன் பாதையை வழிநடத்தி வந்த சக்தியாக இந்த சாயப்பா மாறப்போகிறேன். என் அருளால் உன் வாழ்க்கை இன்னும் உயர்வாகவும் அழகாகவும் மாறப்போகுது. அடுத்தடுத்து அபரிமிதமான வளர்ச்சியை உனக்கு கொடுத்து அற்புதமான வாழ்க்கையை நீ வாழும்படியும் நான் செய்கிறேன் என் செல்லமே.
உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய அனைத்தும் என் கட்டுப்பாட்டில் தான் இருக்குதுன்னு சொல்லி என்னை முழுமையாக நம்பு. எல்லாமே உனக்கு சரியாக நடக்கும்படி நீ எனக்கு நன்றி சொல்லும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன்.